கவிக்குள் செல்ல முன்னர் செம்மொழி என்றால் என்ன? தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒன்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை, இவ்வாறு 16 தகுதிகளை கொண்டதே செம்மொழி. அதுவே நம் தமிழ் தாய்மொழி. வளப்பொழிந்து போனமையால் வறுமைதான் கண்டு வயிறொட்டி வாழ்வதனால் பால்பட்டு பூமியில் மொழியழிந்து போயிடுமோ? வளப்பொழிந்து போனமையால் வறுமைதான் கண்டு வயிறொட்டி வாழ்வதனால் பால்பட்டு பூமியில் மொழியழிந்து போயிடுமோ? இளமை எனும் தகமை மொழியுக்கு இருப்பதனால், இளமை எனும் தகமை மொழியுக்கு இருப்பதனால் புது புது சொல்லாடல் புதிய பரிமாணம் தவறல்ல, அது தமிழுக்கு தரமுயர்வே. இளமை எனும் தகமை மொழியிற்கு இருப்பதனால் புது புது சொல்லாடல் புதிய பரிமாணம் தவறல்ல, அது தமிழுக்கு தரமுயர்வே. வேண்டியன நிலைத்து நிற்க வேண்டாதன அழிந்து போக ஆண்டு கொள்ளும் தமிழ் என்றும் அரியாசனம் அதற்கு மட்டும். வேண்டியன நிலைத்து நிற்க வேண்டாதன அழிந்து போக ஆண்டு கொள்ளும் தமிழ் என்றும் அரியாசனம் அதற்கு மட்டும். தாண்டு கிடந்த எங்கள் ஆண்ட பரம்பரையின் அடையாளம் தோண்டி தொன்மை துலங்க வைக்க இந்நூல்கள் அவசியமே. மண்ணாகி போகாது தமிழ் என்றும் மரமாய் நிலைத்து நிற்க விண்ணோக்கி மொழிமடந்தை வியாபிக்கும் நிலை வேண்டும். வழக்கொழிந்து போனவற்றை வரலாறாய் மாற்றி வைக்க கல்விகளை கலாச்சாரம் கண்ணாய் போட்டி நிற்க கட்டாயம் இதுபோல பல நூல்கள் அவசியமே. இருப்பினும் இலக்கியம் படைப்போரே, இளங்காதல் மொழிவோரே, எழுதிவிட துடிக்கும் கரங்களுடையவரே, உமக்காக நாம் சொல்லும் விண்ணப்பம் இது ஒன்றே. போரும் காதலும் தமிழுக்கு இரு கண்கள். இருப்பின் ஈழப்போருக்கு பின்னான இலக்கியங்கள் ஏன் தோன்றவில்லை? வெண்கலத்தை செங்குருதி யாராக ஓடும், அதில் செந்தமிழும் சேர்வுகளும் சந்தனமாய் கமலும். வெண்கலத்தே செங்குருதி யாராக ஓடும், அதில் செந்தமிழும் சேர்வுகளும் சந்தனமாய் கமலும். தீந்தமிழ் சொல்லெடுத்து ஒரு போரியல் எழுதி வைப்போம். நாய்களும் நரியும் அங்கு தனிப்பிணம் தின்னும் வகை சொல்லுவோம். பார்தமிழ் தேசம் ஒன்று பாருண்ட கதை சொல்லுவோம். நேர்வழி நின்ற மக்கள் நீருண்ட வதை சொல்லுவோம். கலிங்கத்து பரணி போல ஒரு காவியம் நாம் செப்புவோம். அதை ஓவியம் முதலாய் கொண்டு ஒரு தானையின் புகழ் மெச்சுவோம். தாய் தலைவன் தளபதிகள் தமிழ் மக்கள் போர் வீரர்கள் ஓர் பெரும் வரலாற்றினை ஒரு நூலாய் நாம் சமைப்போம். விரைவில் நூலும் நூல் வடிவும் நூல் தந்த நாட்டிசையும் ஆளும் தமிழ் என்று அரசே நடுங்கும் ஒரு ஆரண்ய வாண்டம் இங்கே நாம் அமைப்போம். வாழும் மொழி என்று வரலாறாய் மாறட்டும், ஆளும் தமிழ் வந்து அரங்கேறி ஆடட்டும். சூடும் துயரெல்லாம் சுடுகாடாய் மாறட்டும். தமிழும் தமிழ் நிலமும் தரணியிலே உயரட்டும். நன்றி.